ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏகே டாட் கிராஃப்ட்ஸ்லேருந்து பேசுகிறேன். இப்போ நான் பார்க்க போகிறது 3-in-1 டின். சரிங்களா, வாங்க டெஸ்டிங் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களுடைய ப்ரைஸ் லிஸ்ட்டை உங்களுக்கு அனுப்பிடுவோம். ரெண்டாவது, எங்கள் மேலே போய் நேமை டச் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து ப்ராடக்ட் காமிக்கும். அதில் போய் ஒவ்வொரு வீடியோ என்ன ரேட்டுங்கிறது அது நாங்கள் அதில் மென்ஷன் பண்ணியிருப்போம். சரிங்களா, அதில் போய் நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு நாங்கள் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறோம். சரிங்களா, வாங்க டெஸ்டிங் வீடியோ பார்க்கலாம். Thank you friends.